ஹலோ வணக்கம், நான் சந்தோஷ். இதுவும் உங்கள் யூடியூப் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கலர் நியூட்ரல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ கலர் நியூட்ரல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நான் என்னோடய பிகினர் மெத்தட் வீடியோவிலே சொல்லியிருப்பேன். நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒயிட்டில் தான் க்ராஸ் பண்ணுவேன் அப்படின்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா க்ரீனில் க்ராஸ் பண்ணுவாங்க, எல்லோவில் க்ராஸ் பண்ணுவாங்க, ரெட்டில் க்ராஸ் பண்ணுவாங்க, ப்ளூவில் க்ராஸ் பண்ணுவாங்க, ஆரஞ்சில் க்ராஸ் பண்ணுவாங்க. இது பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் கலர் நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கலர் நியூட்ரல் இல்லாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரே ஒரு கலர் இப்போ பார்த்தீங்கன்னா நான்லாம் பார்த்தீங்கன்னா க்ராஸு ஒயிட்டு அல்லது எல்லோ பார்த்தீங்கன்னா ஒயிட் மாதிரியே தான், அதனால் கொஞ்சம் அது ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் க்ராஸ் எப்போவுமே ஒயிட்டில் தான் பண்ணுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ராம்பிள் பண்ணிடுறேன். ஸோ இப்போ இங்கே எங்கேயாச்சும் ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சில இடத்துல பார்த்திங்கன்னா ஏற்கனவே சால்வ் ஆகிருக்கலாம் க்ராஸு. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஒயிட்டில் மட்டும்தான் நான் க்ராஸ் பண்ணி பழகியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு சால்வ் பண்ணுறதுக்கு வராது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ க்ரீனில் க்ராஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மெமரைஸ் பண்ணணும். ஆரஞ்சுக்கு ரைட் சைடு ஒயிட்டு, ஒயிட்டுக்கு ரைட் சைடு ரெட்டு, ரெட்டுக்கு ரைட் சைடு எல்லோ அப்படின்னு நான் மெமரைஸ் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ அந்த இடத்துல எனக்கு அது டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ இப்போ நான் அந்த நேரத்தில் நான் க்ராஸே பிளான் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு க்ராஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா ஆரஞ்சுக்கு ரைட் சைடு ஒயிட்டு. ஓகே, இப்போ நான் க்ராஸ் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக தப்பாக தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாவ்! ஸோ இப்போ நான் இந்த ஸ்டேஜே தாண்டிட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த மெமரைஸ் பண்ணிவிட்டு F12 பண்ணுற இடத்துல எனக்கு கண்டிப்பாக தப்பு வரும். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் ஒயிட்டு தான் என் கண்ணு தேடும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒயிட்டில் க்ராஸ் பண்ணி பழகி என் கண்ணு பார்த்திங்கன்னா ஒயிட்டை தான் தேடும். ஒயிட்டை தேடுறதுனால எனக்கு க்ரீன் இப்போ பார்த்திங்கன்னா க்ரீனு தான் நமக்கு தேவை. அதாவது க்ரீனு அப்புறம் இங்கே இருக்கிற அந்த எட்ஜு அதுதான் நமக்கு தேவை நான் F12 சால்வ் பண்ணுறதுனால. ஸோ இப்போ என் கண்ணு பார்த்திங்கன்னா ஒயிட்டுக்கே பழகி அந்த ஒயிட்டை தான் தேடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் ப்ராக்டிஸ் பண்ண தான் எனக்கு க்ரீனு அதாவது மற்ற எல்லா கலரையும் அது ஈஸியாக கண்டுபிடிக்கும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நான் அடுத்த பீஸ் தேடணும். ஸோ இப்போ இது எங்கே வருது? ஒயிட்டு, ஆரஞ்சு. ஸோ இப்போ இங்கே. ஸோ அடுத்து ஸோ பார்த்திங்கன்னா இங்கே. ஸோ பக்கத்துலேயே இருந்துச்சு, ஆனால் எனக்கு தெரில. அதுதான் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ப்ராப்ளம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒயிட்டில் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு பழகிருச்சு, அதனால் பார்த்திங்கன்னா ஈஸியாக வரும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இப்போ ஒரு பேர் இருக்குது, இதை இறக்கிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு தெரியவே இல்லைன்னா நான் ஒயிட்டை தான் இங்கே இறக்கியிருப்பேன். அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் க்ரீனில் க்ராஸ் பண்ணி ட்ரை பண்ணும்போதெல்லாம் என்னோடய பேரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட், அதாவது பார்த்திங்கன்னா நான் க்ரீனு க்ராஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட்டை பேர் சேர்த்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறக்கினேன். அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு கலர் நியூட்ரல் இல்லை. அதனால் என்ன அப்படி ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு ஸ்க்ராம்பிள் பண்ணுறேன். ஸோ இப்போ கலர் நியூட்ரலாக இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான்னா ஒயிட்டில் க்ராஸ் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தான் முதல்ல பார்ப்பேன். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல்ல எந்த க்ராஸில் ஈஸியாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருங்க இப்போ பார்த்திங்கன்னா இது ஈஸியாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சும்மா சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லோ ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் சும்மா சொல்கிறேன். ஸோ நான் எல்லோவை சால்வ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவங்க மாறிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில தடவை அட்வான்டேஜே இருக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, 2 பேர்த்துக்கு சேம் ஸ்க்ராம்பிள்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இங்கே ஒருத்தர் இருக்கார். ஸோ இப்போ 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த 2 பேருக்கும் ஒரே ஸ்க்ராம்பிள், இப்போ ஒரே ஸ்க்ராம்பிள் இல்லை ஆனால் ஒரே ஸ்க்ராம்பிள்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ சேம் ஸ்க்ராம்பிளா. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இவர் கலர் நியூட்ரல் இல்லைன்னு வச்சுக்கலாம். இவர் ஆனால் கலர் நியூட்ரல். ஸோ இப்போ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல்ல எந்த க்ராஸ் வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்ப்பார். ஸோ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இவர் ஒயிட் க்ராஸ் சால்வராக இருப்பார். ஸோ இவர் ஒயிட்டில் எப்படி க்ராஸ் சால்வ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்ப்பார். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, 2 பேர்த்துக்கும் சேம் ஸ்க்ராம்பிள் தான். ஆனால் இவர் சீக்கிரமாக சால்வ் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவருக்கு வந்து ஒயிட்டில் சால்வ் ஆகி இல்லாமல் இருக்கலாம். இவருக்கு பார்த்திங்கன்னா ஒயிட்டில் இவர் தான் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இவருக்கு பார்த்திங்கன்னா கலர் நியூட்ரலுங்கிறதுனால சில தடவை இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில தடவை பார்த்திங்கன்னா இவருக்கு தான் கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, க்ராஸ் சால்வ் பண்ணாலும் அதுக்கப்புறம் F12 டஃப்பாக இருக்கும். ஆனால் இவருக்கு பார்த்திங்கன்னா க்ராஸ் டஃப்பாக இருந்தாலும் சில தடவை F12 ஈஸியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கலர் நியூட்ரல் இருந்தாலும் சில தடவை உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் தான். அதனால் பார்த்திங்கன்னா கலர் நியூட்ரல்னாலும் அது உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கான பார்த்திங்கன்னா நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும் கலர் நியூட்ரல் ஆகிறதுக்கு. நிறையா பேர் பார்த்திங்கன்னா இப்போ கலர் நியூட்ரலாக தான் இருக்காங்க.
இது பார்த்திங்கன்னா எனக்கு செட் ஆகலை. அதாவது பார்த்திங்கன்னா நான் கலர் நியூட்ரல் கிடையாது. நான் எப்பவும் பார்த்திங்கன்னா ஒயிட்டில் கிராஸ் இல்லைன்னா எல்லோவில் கிராஸ் தான் பண்ணுவேன். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அடுத்து கலர் நியூட்ரலாக இருந்தால் சீக்கிரமாக சால்வ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது பார்த்திங்கன்னா சில தடவை உங்களுக்கு ஆகும், சில தடவை ஆகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவர் கலர் நியூட்ரல் இல்லைன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இவர் முதல்ல இன்ஸ்பெக்ஷன் டைமில் என்ன பண்ணுவார், இப்படின்னு வச்சுட்டு இப்போ எடுத்து எங்கே ஈஸியாக இருக்குது அப்படின்னு இவர் தேடணும். ஸோ இப்போ இவர் எங்கே ஈஸியாக இருக்குதுன்னு தேடுற டைம்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் போயிடும், அதாவது டைம் கொஞ்சம் போயிடும். ஸோ இப்போ இவர் பார்த்திங்கன்னா ஒயிட்டில் தான் அப்படின்னு அவருக்கே தெரியும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இவர் எங்கேன்னு இனி தான் தேடணும். இவர் ஒயிட் தான் இவருக்கே தெரியும் ஏற்கனவே. அதனால் இவர் சீக்கிரமாக சால்வ் பண்ணுறக்கான டைமும் இருக்குது. அதனால் இவர் நல்லா சால்வ் பண்ணுறக்கான சான்ஸும் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷனில் நல்லா பிளான் பண்ணியிருப்பார். இவர் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் எடுத்தோடனே எந்த கலர் ஏசியாக இருக்குது அப்படின்னு பார்ப்பாரு. அதனால் பார்த்திங்கன்னா இவருக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் பழகிருச்சுன்னா இவர் மாதிரியே வந்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம் எது ஈஸியாக இருக்குது எது ஈஸியாக இல்லைன்னு. ஸோ ஓகே, இப்போ இவர் இருக்கார்ல, இவர் சீக்கிரமாக சால்வ் பண்ண முடியுமா முடியாதா? அதாவது நீங்கள் கலர் நியூட்ரல் இல்லைன்னு வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ இதை சீக்கிரமாக சால்வ் பண்ண முடியுமா? இப்போ நான் சொல்கிறத வச்சு பார்த்தா இவர் தான் சீக்கிரமாக சால்வ் பண்ண முடியும், அதாவது கலர் நியூட்ரல் இருக்கிறவங்க தான் சீக்கிரமாக சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் கலர் நியூட்ரல் இல்லைனாலும் நீங்கள் சீக்கிரமாக சால்வ் பண்ணலாம். இவருக்கு அது ஒரு அட்வான்டேஜ்னா இவருக்கு இது ஒரு அட்வான்டேஜ். அதாவது பார்த்திங்கன்னா இவர் இனிதான் கண்டுபிடிக்கணும், இவர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இந்த வீடியோ மூலமா கலர் நியூட்ரல்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்கள் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காம சிட்டிசன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.